வேற லெவல் ஒரு பயணமாக இருக்க போகுது கைஸ் இந்த ரிவர் ராஃப்டிங். Oh my god. Oh. Guys, look at this. இது பாருங்க, ஒரு பாறையில் போய் முட்டை போகிறோம். இந்த இடம் கொஞ்சம் டேஞ்சரஸான இடங்க. ஓ பிக்கஸ்ட். இங்கே பாருங்க எவ்வளோ பெரிய பாறை. இந்த பாறை கிட்ட வந்துட்டோம் வேற. இதுதான் கொஞ்சம் டேஞ்சரஸான இடம் போல இருக்கு. இந்த வழியாக போகணும் போல இருக்கு கைஸ். அங்கே பாத்தீங்க எவ்வளோ பெரிய ஃபால்ஸு, வேற லெவலில் இருக்கு இந்த ஃபால்ஸு கைஸ். இங்கே பாருங்க கைஸ், எவ்வளோ பெரிய மரம். நம்ம இன்னைக்கு வேற லெவல் பயணம். ஸோ கைஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நாங்கள் நேற்று 4 ட்ரிப்பு போக வேண்டியது, அதாவது 4 டூரிஸ்ட் பிளேஸ் கவர் பண்ண வேண்டியது. கவர் பண்ண முடியல, ஒன்று பெண்டிங் ஆகிடுச்சு, ஒன்று வாட்டர் ஃபால்ஸ். அது இன்றைக்கி போய் கவர் பண்ண போகிறோம். இன்றைக்கி அப்படியே நம்ம ரூமையும் வெக்கேட் பண்ணிடலான்ட்டு ஒரு ஐடியா. இங்கேருந்து உபர்ட்லேருந்து குட்டா போகலான்ட்டு. குட்டாலேருந்து நிறைய பிளேசஸ், டூரிஸ்ட் பிளேசஸ் இருக்குது, அதையும் எக்ஸ்ப்ளோர் பண்ணுறோம். அதையும் பாருங்கள். இன்றைக்கி நம்ம வெக்கேட் பண்ணுறோம். கிளைமேட் ரொம்ப டல்லாக இருக்குது, தெரியுமா? பார்த்தீங்கன்னா வெரி வெரி டல். நம்ம தங்கியிருக்கிற ஹோட்டல் பயங்கரமாக இருக்குங்க, வேறு லெவலில் இருக்குது, பயங்கர வைப்பாக இருக்குது, செம ஹோட்டல். இப்போ ஃபஸ்ட்டு நம்ம ரிவர் ராஃப்டிங் போய்ட்டு அப்புறம் ஃபால்ஸ் போய்ட்டு அப்புறம் குட்டா போகிறோம். ஸோ குட்டா போயிட்டு அங்கேருந்து நம்ம வந்து ஈவினிங் சன்செட் பார்க்கலான்ட்டு ஒரு ஐடியா இருக்குது, அதையும் நம்ம பார்க்க போகிறோம். ஃபுல்லாக பாருங்கள். ஸோ மக்களே, ரிவர் ராஃப்டிங் பண்ணுற இடத்துக்கு வந்தாச்சு. ஸோ இது வந்து நம்மளோட ஒன் ஆஃப் த ஆக்டிவிட்டி. இந்த பர்டிகுலர் ட்ரிப்பில் நம்ம வந்து ஃபுல்லாக ரிவர் ராஃப்டிங் மட்டும் தான் கவர் பண்ண போகிறோம். அது எப்படி இருக்க போது எனக்கும் தெரியாது. நானும் நிறைய இடத்துல பண்ணியிருக்கேன் நம்ம ஊரில், இங்கே எப்படி இருக்கும் போது தெரியாது. ஸோ பண்ணலாம் வாங்க. ஃபஸ்ட்டு நம்ம டிக்கெட் வாங்க போனோம். டிக்கெட் வாங்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம என்னன்னு பார்க்கலாம். ஸோ கைஸ், ரிவர் ராஃப்டிங் ரெடி. இப்போ மொத்தம் எவ்வளோ ஆச்சுன்னா எங்களுக்கு 9 லட்சம் ஆச்சுங்க. நம்ம ஊர் பணத்துக்கு அரௌண்ட் 4931 ரூபா 2 பேருக்கு. 1 hour ஷார்ட் ட்ரிப் தான் போகிறோம். லாங் ட்ரிப் போகிறதுக்கு நம்மளுக்கு டைம் இல்லை. ஏன்னா லாங் ட்ரிப் வந்து 2-3 hours ஆகிடும். ஸோ நம்மளுக்கு நிறைய பிளேசஸ் கவர் பண்ணுன்றதுனால 1 hour போதுன்றதுனால விட்டாச்சு. இங்கே பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து சேஃப்டிக்காக இந்த லைஃப் ஜாக்கெட் இருக்குது, இந்த ஹெல்மெட் இருக்குது. லெட்ஸ் கோ. பார்த்து இறங்கணும் போல இருக்கு. பார்த்து இறங்க. இறங்குறது ஈஸி, ஏறுறது தான் கஷ்டம். பயங்கரமாக இருக்குது இந்த பிளேஸு. வேற லெவல் ஒரு பயணமாக இருக்க போகுது கைஸ் இந்த ரிவர் ராஃப்டிங். பார்த்தீங்களா எவ்வளோ ஸ்டீப்பாக இருக்குது இந்த இடம். ஆனால் ஸ்டெப்ஸ் இருக்குது. ஸோ அதனால் நம்ம ஒரி பண்ண தேவையில்லை. இறங்கும்போது மட்டும் கொஞ்சம் பார்த்து நிதானமாக இறங்கினா ஸோ வி கேன் ரீச் அவர் டெஸ்டினேஷன் வித்தவுட் எனி இஷ்யூ. செம்ம பிளேஸுங்க பாலி. இந்த இடம் எல்லாமே அல்டிமேட்டான பிளேஸாக இருக்குது. ஸோ தேர் ஆர் பீப்புள் கம்மிங். காஸ்ட்லி தான் ஆக்சுவலாக இந்த ரிவர் ராஃப்டிங் வந்து. நம்ம ஊர்லலாம் ரிவர் ராஃப்டிங்னா 1000 ரூபா தான் ஆகும் ஒரு ஆளுக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா 2 பேருக்கு 5000 ரூபா, விச் இஸ் வெரி வெரி காஸ்ட்லி. பட் இந்த எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கணுன்னா நம்ம கொடுத்து தான் போய் ஆகணும், வேறு வழி கிடையாது. கீழே ரிவர் போயிட்டுருக்கு பார்த்தீங்களா சவுண்டு. வா, ஸ்லோவாக இறங்கிட்டா சேஃபாக இறங்கிடலாம், நம்ம பிரச்சனை கிடையாது. இறங்குது ஈஸி, ஏறது தான் கஷ்டம். ஆனால் நம்ம ஏற தேவையில்லைன்னு நினைக்கிறேன். ஸோ we almost reached our destination. இந்த ரிவர் ராஃப்டிங் எப்படி இருக்க போகுதுன்றது உண்மையிலே நம்மளுக்கு தெரியாதுங்க. இட்ஸ் கோயிங் டு பி அ ஃபன்ஃபுல் ரைடு. இந்த ஆறு அங்கேருந்து வந்துக்கிட்டே இருக்குது. வர ஆறு பார்த்தீங்கன்னா தெரியும், கலரே தண்ணி கலரே செம்மண் கலரில் தான் இருக்குது. செம்மண் கிடையாது, ஒரு மாதிரி அழுக்கு, இந்த சகதி கலரில் தான் இருக்குது. லுக் அட் தட் லொக்கேஷன் கைஸ். இங்கே பார்த்தீங்களா மேலே. My name is Jai. Jail. Jai. Jail.
So you're from Bali. Bali, yes. So later you can fall like this. Are you okay? Yeah. A little bit blue. Okay. So yes, I have to comment building forward like this. And then so when the boat stuck on the rock, I have command jiga jiga. Jiga jiga. I mean that. Okay. Like this. Okay. Yes, jump jump. Okay. When the boat stuck on the rock. Okay. Okay. I should do like this. Wow. Hey. பிடிச்சிக்கோ கையில். Oh, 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 oh my God. Oh, oh, yeah. How much deep it is? Huh? 1 meter. Oh. Okay. செமையா இருக்குங்க இந்த ரைடு. நம்ம இன்னைக்கு வேற லெவல் பயணம். Come on. Come on. Come on. Hey. Oh. Oh, yeah. Means what should we do? Hey, jump. Wow. செமையா இருக்கு. Wow. Biggest. இங்க பாரு எவ்வளவு பெரிய பாறை. ஓகே. இறங்கிட்டாரு அவரு. ஓ ஓ வாவ். நைஸ் பிளேஸ். ஓ மை காட். கவுந்துட்டோம் ரெண்டு பேருமே. இதப்படி. Are you okay, my friend? Yeah, we are okay. ஓகே. கவுந்துட்டேன். செமையா இருக்கு இந்த ராஃப்டிங்கு. ரிவர் ராஃப்டிங். ஓ ஓ ஓ மை காட். No depth, right? No. 1 meter. Full river, no depth. இந்த இடம் எங்கே போகுதுன்னு தெரியல. How long it is? It is around how many kilometers? 4 kilometers. 4 kilometers. Oh, okay. Very far. Wow. Look at that location, guys. Very beautiful. செமையா இருக்கு. இந்த இடம் பாருங்க. Wow. இந்த இடம் பயங்கரமா இருக்கு. Oh my God. Oh my God. Jiggle. Okay. Oh. Mom. Yeah. Jiggle. Hey. Look at this, guys. Look at this. Hey, என்னனோ வந்து உழுதே. ஐயோ. Hey. Wow, what a beautiful ride.
அப்பா இந்த இடம் காலியாக இருக்குது. இந்த இடத்துல ஒன்றுமே நடக்காது, ஜாலியாக போயிடலாம். ஓ இறங்க போகுது. ஓ குட் குட். ஓ இந்த இடம் கொஞ்சம் டேஞ்சரஸான இடம் தான். Guys, look at this. இது பாருங்க, ஒரு பாறையில் போய் முட்டை போகிறோம். ஓ மை காட். ஓ இந்த இடம் கொஞ்சம் டேஞ்சரஸான இடங்க. ஐயோ ஐயோ ஐயோ. ஓ வாவ், இட்ஸ் அ பியூட்டிஃபுல் பிளேஸுங்க. செமையாக இருக்குது. பாலி வந்தீங்கன்னா இந்த ரிவர் ராஃப்டிங் கண்டிப்பாக எடுங்க, ஃபன்ஃபுல்லாக இருக்கும். இந்த சைட் பாருங்களேன், பனானா ட்ரீலாம் அவ்வளோ பெருசாக இருக்குமா, தென்னை மரம் ஹைட்டு வளர்ந்துருக்குது. பாவம் கஷ்டப்பட்டு துடுப்பு போட்டுட்ருக்காங்க எல்லாரும். Hello, welcome. Hardworking guy. Yes, welcome in Bali. Hello. இறங்கி குளிக்கலாம். கல் தான் இருக்குது. ஓ இங்கே சுழல் வருது. ஓஹோ செம்மையாக இருக்குது இந்த பிளேஸு. பயங்கர அட்வென்ச்சருங்க அது. அங்கே ஒரு மரம் பார்த்தியா, எவ்வளோ பெருசாக இருக்குது. வா இந்த இடம் கொஞ்சம் டேஞ்சரஸ் கைஸ். ஓ ஓ பார்த்து பார்த்து. ஃபோன்லாம் அநேகத்துக்கு வளர்ந்துருக்கு. கடையில் காசு கொடுத்து நம்ம அவ்வளோ காசு கொடுத்து வாங்குவோம் ஃபோன்லாம். இங்கே பாருங்கள் அசால்ட்டாக வளர்ந்துருக்கு. இந்த பாறை கிட்ட வந்துட்டோம் வேறு. இதுதான் கொஞ்சம் டேஞ்சரஸான இடம் போல் இருக்கு. ஓ கைஸ் இங்கே பாருங்க கைஸ், எவ்வளோ பெரிய மரம். ஜங்கல் ஜங்கல் ஜங்கல். பயங்கரமான அட்வென்ச்சருங்க. செம்மையாக இருக்குது இந்த இடம். எக்ஸ்பீரியன்ஸும் பயங்கரமாக இருக்குது. வாவ் மரத்தில் பாருங்கள். ஓ இந்த இடம் கொஞ்சம் சேஃபான இடம் போல் இருக்குது. ஆனால் பாறைலாம் பார்த்தா பயமாக தான் இருக்குது. மரம்லாம் பாருங்கள் மேலே படப்போகுது. அங்கே ஒரு ஃபால்ஸ் இருக்குது, மினி ஃபால்ஸு, மினி வாட்டர் ஃபால்ஸ். ஓகே இந்த இடம் செம்மையாக இருக்குங்க. அப்படியே வாட்டரோட ஃப்ளோலேயே போகுது. நம்மள சைடில் போச்சுன்னா தான் பிரச்சனை. அது எதுங்களா மினி வாட்டர் ஃபால்ஸு பார்த்து கண்ணில் போச்சு. ஓ பா செம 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 செம. Okay, you can break time here. ஓகே ஓ பயங்கரமாக இருக்குது இந்த பிளேஸு. ஆபத்தை நோக்கி பயணப்பட்டு இருக்கிறோம் மக்களே. அம்மா வாவ். ஓ ஃபுல்லாக பாறைங்க தான் இருக்குது. ஒதுங்கிறதுக்கு ஒரு இடம் கூட இல்லை. ஓ ஓ வாவ் பெரிய பெரிய பாறையாக இருக்கே. அப்பா அங்கே பார்த்தீங்க எவ்வளோ பெரிய ஃபால்ஸு. வேற லெவலில் இருக்குது இந்த ஃபால்ஸு. வாவ் பியூட்டிஃபுல் ஃபால்ஸ். இந்த வழியாக போகணும் போல இருக்கு கைஸ். வாவ் கைஸ் இங்கே பாருங்கள், இந்த ரிவர் ராஃப்டிங் மட்டும் நீங்கள் எடுத்தீங்கன்னா ட்ரிப் கம்ப்ளீட் ஆகிடும். அந்தளவு ஒர்த்தான ஒரு ட்ரிப் இது. ஸோ கைஸ்
ரிவர் ராஃப்டிங்லாம் பார்த்துருப்பீங்க, உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ ஃபுல் அண்ட் ஃபுல் நாங்கள் வந்து கவர் பண்ணோம். நிறைய பிளேசஸ் வந்து கவர் பண்ண முடியல, பிகாஸ் அங்கெல்லாம் ரொம்ப ராக்கியாக இருந்தது. ஸோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். இப்போ வந்து நம்ம எங்கே போகிறோன்னா ஃபால்ஸ். நேற்றே போக வேண்டியது, போக முடியல, அது இன்றைக்கி போகிறோம். பாருங்கள்.